எல்லாருக்கும் வணக்கம். நவீன நர்சிங்கின் தாய், விளக்கேந்தி நங்கை என்றெல்லாம் போற்றப்படும் ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேலை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 1820ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி பிரிட்டிஷில் இருக்கக்கூடிய ஒரு பணக்கார குடும்பத்தில் இட்டாலியில் ஃப்ளோரன்ஸ் நகரில் பிறந்திருக்காங்க. அவங்க பிறந்த இடமான ஃப்ளோரன்ஸ் என்ற பெயரை தழுவி தான் அவங்களுக்கு ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல்னு பேர் வச்சுருக்காங்க. தந்தையார் வில்லியம் எட்வர்ட் நைட்டிங்கேல், தாயார் பீரான்செஸ் நைட்டிங்கேல். தன்னோட சிறு வயதிலிருந்தே மற்றவர்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஃப்ளோரன்ஸ் நினச்சாங்க. ஆனால் அவங்களோட பெற்றோர் தன் மகள் ஒரு சௌகரியமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டாங்க. சுகபோக வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாத ஃப்ளோரன்ஸ் எளிய மக்களுக்கு உதவி செய்யறதுக்கான ஏற்ற தொழில் செவிலியர் தொழில் தான் அப்படின்னு நினச்சாங்க. ஆரம்பத்தில் அவங்க பெற்றோர் அவங்கள எதிர்த்தாலும் ஃப்ளோரன்ஸோட உயரிய கொள்கைக்கு முன்பு அவங்களோட பெற்றோரோட எதிர்ப்பு இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நர்சிங் தொழில் அப்படின்றது ஒரு மரியாதைக்குரிய தொழிலாக கருதப்படலை. அது மட்டும் இல்லாமல் தாதிமைனாலும் நர்சிங் தாங்க, அதுக்கான ஒரு பயிற்சி என்று ஒன்று கிடையாது. தாதியர்களுக்கான சம்பளமும் பார்த்திங்கன்னா கூலிகளுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தை விட குறைவானதாகவே இருந்தது. படிப்பறிவு இல்லாதவர்கள், சுத்தம்னா என்னன்னே தெரியாதவர்கள், ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபடுவோர், அப்படிப்பட்டவங்க தான் தாதியர்களாக செயல்பட்டு இருந்தாங்க. இந்த துறையை மாற்றி அமைக்கணும் அப்படின்ட்டு தான் ஃப்ளோரன்ஸ் நினச்சாங்க. ஃப்ளோரன்ஸுக்கு திருமணம் செய்து கொள்ள 2 முறை வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் உள்நாட்டு பொறுப்புகள்லேருந்து திருமணம் தன்னை அடிமைப்படுத்தும் அப்படின்ட்டு அவங்க உணர்ந்தாங்க. ஜெர்மனிலையும் ஃப்ரான்ஸ்லேயும் தாதியர்களுக்கான அடிப்படை பயிற்சியை அவங்க பெற்றாங்க. ஜெர்மனியில் பயிற்சி பெறும்போது தன்னைத்தானே வருத்திக்கிட்டு அதிகாலையில் எழுந்து எல்லா வேலைகளையும் செய்து உணவுகளையும் பகிர்ந்து தாதியர்களுக்கான விரிவுரைகளுக்கும் சென்று வந்தாங்க. அந்த பயிற்சி வச்சு அவங்க பிரிட்டிஷ் மருத்துவமனையை மாற்றி அமைக்க நினைத்தாங்க. நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் போது முக்கியமான அம்சங்களாக தூய்மையான காற்றும் தான் அவங்க நம்பினாங்க. எனவே காற்றோட்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைகளில் பெரிய ஜன்னல்கள் வைக்க வற்புறுத்தினாங்க. மேலும் பார்த்திங்கன்னா தற்போதைய தாதிமை தொழிலில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நடைமுறைகள் ஃப்ளோரன்ஸ் முதல்ல சிந்தித்து செயல்படுத்தியது தான். அவங்களோட சிந்தனைகளும் கோட்பாடுகளும் நாடு முழுவதும் பரவ தொடங்கியது. 1854ஆம் ஆண்டு கிராமிய போர் வெடித்தது. அப்போ போரில் பலர் காயமடைந்தனர், பலர் இறந்தனர். அது மட்டும் இல்லாமல் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டோருக்கு நோயாளிகளுக்கு படுக்க இடம் கூட இல்லாமல் தரையிலையும் படுத்து கிடந்தனர். மருத்துவ உதவி கூட கிடையாது. போரில் காயமடைந்தவர்களும் சரி, உறுப்புகளை இழந்தவர்களையும் சரி கவனிக்கிறதுக்கான ஒரு முறை என்பதே இல்லாமல் தாங்க இருந்துச்சு. போர் வீரர்களின் அவநிலையினால் நாட்டில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. பின்னர் பார்த்திங்கன்னா ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல் அவங்களோட நண்பர் சிட்னி எட்வர்ட்டோட உதவியால் கிராமியாவுக்கு சென்றது மட்டும் இல்லாமல் ஒரு செவிலியர் குழுவையும் ஏற்பாடு செய்து தருமாறு கேட்டுக்கொண்டார். ஆரம்பத்தில் விண்ணப்பம் செய்தவங்களில் பலர் நிராகரிக்கப்பட்டனர். அதுக்கப்புறம் 40 தேர்ந்தெடுக்கப்பட்ட செவிலியர்களோட தன்னோட பணியை ஃப்ளோரன்ஸ் தொடங்கினாங்க. நோயாளிகளை நிர்வகிப்பதில் அவங்க வகுத்து தந்த திட்டங்கள் பார்த்திங்கன்னா போர்க்கால அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. மிகவும் கடுமையான ஒழுங்குமுறை அடிப்படையாக கொண்டது. அதனை பின்பற்ற தயங்கியோரும் சரி, செயல்படுத்த தவறியோரும் சரி வீட்டிற்கு அனுப்பப்பட்டனர். ஃப்ளோரன்ஸோட அந்த இரும்புக்காரா நடவடிக்கையினால் அவங்க வர்றதுக்கு முன்னாடி 42 விழுக்காடாக இருந்த மரண விகிதம் குறைந்து 2 விழுக்காடாக ஆனது. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 20 மணி நேரம் நோயாளிகளோட நலனிலேயே செயல்பட்டார் ஃப்ளோரன்ஸ். திட்டங்களை வகுத்து தந்தது மட்டும் கிடையாதுங்க, அவங்களே சமைப்பது, மருத்துவ கருவிகளை கழுவி சுத்தம் செய்வது, குப்பைகளை அகற்றுவது மற்றும் அனைத்து வேலைகளையும் அவங்க கைப்படவே செஞ்சாங்க. காயமடைந்த நோயாளிகளை கரப்பான் பூச்சிகள் கடித்து காலரா பரவ தொடங்குச்சு. அதனால் நிறைய பேர் இறந்தும் போனாங்க. இந்த நிலையில் போர் முனையில் பார்த்திங்கன்னா மருத்துவமனை விடுதியில் ஃப்ளோரன்ஸ் பணிபுரிஞ்சது மாபெரும் தொன்றாற்றிருக்காங்க. பணிபுரிஞ்சு நோயாளிகளின் ஆடைகளை இவரே சுத்தம் செய்தார். சுத்தம், தூய்மை உள்ளிட்டவற்றுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதனால் காலரா பரவது கம்மியாகி காய்ச்சல் குறைந்து நோயாளிகள்லாம் சீக்கிரமாக குணமடைஞ்சு அவங்க வீடுகளுக்கு திரும்பினாங்க. ஒவ்வொரு இரவும் சரி, இல்லை ஒவ்வொரு அதிகாலையிலையும் சரி, அவங்க ஒரு கையில் விளக்கை ஏந்திட்டு எல்லா வார்டுகளையும் ஒரு முறை சுற்றி பார்த்து நோயாளிகள் அனைவரும் அமைதியாக உறங்குறாங்களா அப்படின்றத உறுதி செஞ்சுட்டு தான் அவங்க உறங்க போவாங்க. அதனால்தான் அவங்கள கையில் விளக்கேந்திய நங்கை அப்படின்ட்டு சொல்கிறாங்க, த லேடி வித் த லேம்ப். நோயாளிகளின் வாழ்க்கையில் விளக்கேற்ற உதவியவர் அப்படின்ட்டும் நம்ம சொல்லலாம். நமது பணியை அவங்களோட பணியை செம்மைப்படுத்தி கொள்றதுக்காக 3 முறை போர் முனைகளுக்கு செல்லவும் அவங்க தயங்கலை. கடுமையாக உழைத்ததுனால அவங்களுக்கு கடுமையான நோய் அவங்களோட கூந்தலையும் அவங்க இழந்தாங்க.
போர் பணி முடிந்து அவங்க வந்து 1856ஆம் ஆண்டு இங்கிலாந்துக்கு திரும்பி வந்தாங்க. அப்போ அந்த தேசமே அவங்கள வந்து கைக்குப்பி வணங்கியது. இங்கிலாந்தின் செயின்ட் தாமஸ் மருத்துவமனையில் நைட்டிங் தாதியர் பயிற்சி பள்ளியை வந்து அவங்க நிறுவனாங்க. 1858ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா 800 பக்கம் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையை வச்சு பிரிட்டிஷ் இராணுவ சுகாதாரத்திற்கு வந்து அது அடிப்படையாக அமைந்தது. தன் வாழ்நாளில் வந்து மருத்துவமனை ஊழியர்களின் பணி, மருத்துவ பொருட்கள் வாங்குதல், தூய்மைப்படுத்துதல், நோயாளிகளுக்கான உடை மற்றும் உணவு ஆகிய அனைத்து மருத்துவமனை சார்ந்த நடவடிக்கைகளையும் தேவையான அடிப்படைகளையும் வகுத்து தந்தார் ஃப்ளோரன்ஸ். உலகம் முழுவதும் அவங்க வகுத்து தந்த முறைகள் பின்பற்றப்பட்டன. அவர் உருவாக்கி தந்த முறைதான் இன்றைய நவீன தாதிமை தொழிலுக்கும் நவீன மருத்துவமனை வசதிகளுக்கும் அடிப்படையாக விளங்குகிறது. 1907ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா தாதிமை துறையில் அவரது அரிய செயலை பாராட்டி இங்கிலாந்து ராணி ஆர்டர் ஆஃப் மெரிட் என்ற உயரிய பட்டத்தை வழங்கி சிறப்பித்தார். அந்த விருதை பெற்ற முதல் பெண்மணி ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்த ஆண்டே பார்த்திங்கன்னா ஃப்ரீடம் ஆஃப் த சிட்டி ஆஃப் லண்டன் என்ற உயரிய அங்கீகாரத்தை பெற்ற ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல் 1910ஆம் ஆண்டு அவங்களோட 90வது வயதில் ஆகஸ்ட் 13ஆம் நாள் இங்கிலாந்தில் காலமானார். அவங்க மறைந்தாலும் இன்னும் ஒவ்வொரு தாதியரோட உருவத்தில் அவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க பிறந்த தேதியான மே 12ஆம் தேதியை தான் சர்வதேச செவிலியர் தினமாக கொண்டாடிட்டுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.